நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மந்திர கோடாரியும் 3 நண்பர்களும் என்ற கதையை நம்ம இந்த பதிவில கேட்கலாம். குரல் வழியில் உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் ரசூல் பீவி. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்துல கதிர், முகில், அன்பு என்ற 3 நண்பர்கள் இருந்தார்கள். அவங்க 3 பேருமே காட்டுல மரம் வெட்டுற தொழில் செஞ்சிட்டு வந்தாங்க. ஒரு நாள்ல காட்டுல ஆழமான பகுதிக்கு மரம் வெட்ட போன போது அவங்களுக்கு ஒரு பளபளப்பான கோடாரி கிடைச்சது. அதை எடுத்த உடனே ஒரு அசிரீரி குரல் ஒலித்தது. இந்த கோடாரியால் ஒரு முறை மரத்தை வெட்டினால் நீங்கள் விரும்பும் விலை உயர்ந்த பொருட்கள் கிடைக்கும். ஆனால் இதை நீங்கள் 3 சேர்ந்துதான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு அந்த அசிரீரி குரல் கேட்டுச்சு. அப்ப 3 நண்பர்களுக்கும் ஆசை வந்துருச்சு. கதிர், முதல்ல நான் தான் வெட்டுவேன், எனக்கு தங்கம் வேணும்னு சொன்னான். முகில், இல்ல எனக்கு பட்டு துணிகள் வேணும், நான் தான் முதல்ல வெட்டுவேன்னு அவன் சண்டை போட்டான். அன்பு, நண்பர்களே சண்டையிட வேண்டாம், இதை வைத்து ஊர் மக்களுக்கு பயனுள்ள ஒன்றை செய்வோம்னு சொன்னான். ஆனா மற்ற 2 பேரும் கேட்கவே இல்லை. கோடாரிய பிடுங்க முயன்ற போது அது எதிர்பாராத விதமா ஒரு பழைய மரத்து மேல பட்டு விழுந்துருச்சு. அதோட விளைவு என்னாச்சு? மரம் வெட்டப்பட்டவுடன் அங்கிருந்து தங்கம் வரவில்லை, வைரமும் வரவில்லை. அதற்கு பதிலா அந்த இடத்தை சுத்தி அழகான பழ மரங்களும் வற்றாத நீரூட்டும் உருவாகிடுச்சு. கதிரும் முகிலும் ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. ஆனா தாகத்தோடு அந்த பக்கம் வந்த வழிபோக்கர்கள் அந்த நீரை குடிச்சிட்டு பழங்களை சாப்பிட்டுட்டு அவங்கள மனசார வாழ்த்தினாங்க. இத பார்த்த போதுதான் அந்த நண்பர்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. தங்கத்தை விட மற்றவர்களின் பசியும் தாகத்தையும் தீர்ப்பதுல கிடைக்கிற சந்தோஷம் தான் ரொம்ப பெருசு அப்படிங்கறத அவங்க உணர்ந்தாங்க. அந்த மந்திர கோடாரிய வச்சு ஊர் முழுசும் குளங்களையும் சோலைகளையும் உருவாக்கி மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. இந்த கதையோட நீதி, சுயநலத்தோடு தேடும் செல்வம் நிம்மதி தராது, பொது நலத்தோடு செய்யும் செயலே உண்மையான செல்வத்தை தரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த கதையை கேட்டமைக்கு நன்றிகள் பல. இது போன்று மேலும் சில கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். அது